உலகத்திலே அதிகமாக சத்தமிடும் ஒரு பறவையை அமேசான் காட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அமேசான் காடு பிரேசில், சுரினாம், கானா, கொலம்பியா, பெரு இப்படி பல நாடுகளை இணைக்குது. இங்க இது பெரிய பறவைன்னு நினச்சிடாதீங்க. இது 28 சென்டிமீட்டர், அதாவது 1 அடி ஸ்கேல் நீளமுள்ள பறவை தான். ஆனால் அந்த தொண்டை பகுதி மிகப்பெரியது. பொதுவாகவே ஆண் பறவைகள் தங்கள் துணையை கவர விதவிதமான ஒலி எழுப்புவது உண்டு. 116 டெசிபல் வர போகுது. அதாவது 60லிருந்து 70க்கு மேலே போனாலே நம்ம காதுகளுக்கு ஆபத்து. மற்றொன்று 127 டெசிபல் வர போகுது. பெண் பறவை பக்கத்தில் இருந்தாலும் ஏன் இவ்வளவு சவுண்டாக கத்தணும்னு யாருக்கும் புரியல. அழிந்து வரும் அமேசான் காட்டை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.